குடும்பங்கள் கூடி கொண்டாடிட இந்த தீபாவளி உங்களுக்காக தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸ் ஸ்ரீநகர் மற்றும் பாடி. பொனிட்டா ஸ்கின் அண்ட் ஹேர் கேர் ஷேப்பியர் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் ரூபாய் 50,000 முதல் ஆரம்பம். இன்றே உங்களது தோற்றத்தை எக்ஸ்பர்ட் உதவியுடன் மாற்றவும். உடனே முன்பதிவு செய்யுங்கள். மதுரையில் நேற்று முன்தினம் பெய்த கனமழையால் செல்லூர் பகுதி முழுவதும் வெள்ள நீர் சூழ்ந்து காணப்பட்ட நிலையில் தற்போது மழைநீர் முழுவதும் மாநகராட்சியால் அகற்றப்பட்டு இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைகிறார். ஹரிகிருஷ்ணன், நேற்று பார்த்தீங்கன்னா அங்குள்ள பகுதி மக்கள் மழைநீர் வடியவில்லை, எங்களுக்கு மிகவும் சிரமமாக இருப்பதாக தெரிவித்திருந்த நிலையில் தற்போது மாநகராட்சி துரித நடவடிக்கை எடுத்து தற்போது மழைநீர் அகற்றப்பட்டுள்ளது. விவரங்கள் என்ன? மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட செல்லூர் பகுதியில் இருப்பதுதான் கட்டபொம்மன் நகர். இந்த கட்டபொம்மன் நகர் மட்டுமல்லாது அந்த பகுதியில் ஏராளமான குடியிருப்புகள் இருக்கிறது. ஏறத்தாழ ஒரு 500க்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கிறது. இந்த பகுதி என்பது மிகவும் தாழ்வான பகுதி. இந்த பகுதி அருகிலேயே பாசன வாய்க்கால் ஒன்று ஓடுகிறது. பந்தல்குடி பாசன வாய்க்கால் என்பது மிக பிரபலமான ஒரு வாய்க்கால். அதுல மழை காலங்களிலே இருக்கக்கூடிய நீர் அனைத்தையுமே வைகை ஆற்றுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு வாய்க்காலாக திகழ்ந்து வருகிறது. இந்த நிலையில் நேற்றைய முன்தினம் முழுவதுமாக அந்த புறநகர் பகுதியில் பெய்த மழை காரணமாக வாய்க்கால் வழியே செல்லூர் கண்மாய்க்கு நீர்வரத்து அதிகரித்தது. அந்த நீர்வரத்தின் அதிகரிப்பின் காரணமாக பாசன வாய்க்கால் முழுவதுமாக பந்தல்குடி பாசன வாய்க்கால் முழுவதுமாக நீர் ததும்பி செல்லக்கூடிய ஒரு நிலை இருந்தது. இந்த இடத்திலே அந்த பாசன வாய்க்காலிலே ஆங்காங்கே குப்பைகளால் சூழ்ந்திருந்ததனால் தண்ணீரானது சீராக வைகை ஆற்றுக்கு கொண்டு செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டதன் காரணமாக அந்த கரைக்கு மேல்புறமாக தண்ணீரானது குடியிருப்பு பகுதிக்குள் வர தொடங்கியது. அதன் தொடர்ச்சியாகத்தான் செல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய கட்டபொம்மன் நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலே வெள்ள நீரானது சூழக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. ஏறத்தாழ 1 அடியிலிருந்து 5 அடி வரைக்கும் தண்ணீரானது முழுவதுமாக சூழ்ந்து வருவதனால் அந்த வீடுகளுக்குள் தண்ணீரும் சென்றதனால் அந்த மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டது. நேற்றைய முன்தினம் இரவு நள்ளிரவிலிருந்து அவர்கள் மிகுந்த பாதிப்புக்குள்ளானார்கள். இதனை தொடர்ந்து நேற்று மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பிலே இயந்திர தளவாடங்களுடன் ஊழியர்கள் பணியை தொடங்கினார்கள். முதல் கட்டமாக தண்ணீர் குடியிருப்பு பகுதிக்குள் செல்லாத வண்ணம் அந்த பந்தல்குடி பாசன வாய்க்கால் முழுவதுமாக இருக்கக்கூடிய அனைத்து ஆக்கிரமிப்புகள் குப்பைகள் அனைத்தையுமே இயந்திரங்களை கொண்டு அதை அகற்றினார்கள். இதன் காரணமாக தண்ணீரானது சீராக வைகை ஆற்றுக்குள் செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அதன் காரணமாக இந்த குடியிருப்பு பகுதியில் இருந்த தண்ணீரானது முழுவதுமாக அகற்றப்பட்டது. மேலும் தண்ணீர் வராத வண்ணம் நடவடிக்கை எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. ஒரு நாள் முழுவதுமாக தண்ணீருக்குள் தத்தளித்த மக்களுக்கு தற்போது அது ஒரு விடிவு என்பது ஏற்பட்டிருக்கிறதாக தெரிவித்திருக்கிறார்கள். நேற்று முழுவதுமாக அவர்கள் வீடுகளுக்குள் செல்ல முடியாமல் அந்த சாலை சந்திப்புகளிலேயே அருகில் இருக்கக்கூடிய கடைகளிலே மற்றும் உறவினர்கள் வீடுகளிலே தஞ்சமடையக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அருகில் இருக்கக்கூடிய சத்துணவு கூடங்கள் மற்றும் தொடக்க பள்ளிகளிலே அவர்கள் தஞ்சமடைந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. தற்போது முழுவதுமாக தண்ணீரானது வடிந்திருக்கிறது. இயல்பு வாழ்க்கை திரும்பி அந்த மக்கள் வழக்கமான பணிகளை மேற்கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள். ஆகவே 500 குடியிருப்புகளை சூழ்ந்திருந்த அந்த தண்ணீரானது வடிய தொடங்கியதன் காரணமாக அவர்கள் மீண்டும் இயல்பு வாழ்க்கை தொடங்கி இருக்கிறார்கள். மாநகராட்சியை பொறுத்தளவிற்கு இதுக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை ஆய்வு செய்திருப்பதாகவும் தொடர்ச்சியாக இனிமேல் இது போன்ற குடியிருப்புக்குள் தண்ணீர் தேங்காத வண்ணம் பாசன வாய்க்கால்கள் நேரத்தும் தூர்வாரி சீராக தண்ணீர் கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பத்மநாபன். காட்சிகளோடு விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.